யாரோ ஒருத்தர் குடிங்க நல்லா ஒருத்தர் தான் ஊற்ற முடியும் நல்லா சுத்தின மாதிரி ஊற்றணும் போதும் குடிங்க குடிங்க இறக்காது பூ போடணுண்ணா எல்லாம் அங்கே முன்னாடி வைங்க வரிசையாக போடுங்க முன்னாடி எடுத்து கொஞ்சமா போடு பூ போட்டுங்களா அப்படியே வாங்கினேன் கீழே பிடிச்சிட்டு போய் எனக்கு ஆமா இந்த எல்லாரும் போடுங்க அதனால போ இதுல போடுவோம்ல அது கொஞ்சம் எடுத்து பால் பால் நவதானியம் அதான் பால் வச்சுன்னா வச்சு ஊற்றிட்டு போயிடுவாங்க ஒரு வேலை அப்படியே நவதானியம் போட்டு பால் அதெல்லாம் போட்டீங்களா